Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம், ஒரு ஃபிஷ்ஷோட அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ் எங்கேருந்து வந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இந்த ஃபிஷ்ஷை விட இப்போ ஒரு டேங்க்கில் வந்து நிறைய ஃபிஷ்ஷை வளர்த்துருக்கோம். எல்லாமே இறந்து போயிடுச்சு. கடைசியாக இப்போ இந்த ஃபிஷ்ஷை வாங்கி விட போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஷ் அந்த டேங்க்கில் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு அரோனா ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவரான் வளர்த்தோம், அது ஃபீமேலாக இருந்துச்சு. சரி மேல் வாங்கி வளர்க்கான்னு சொல்லிட்டு இன்னொரு மேல் வளர்த்தோம், அது ரெண்டுமே இறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரோனா வாங்கினோம், அதோட வீடியோ லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை மேலே கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த அரோனா வாங்கினோம், அது கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான், ரொம்ப ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். பட் அதுவும் நம்ம கூட இல்லை, அந்த இது இறந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஃப்ளவரான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் அந்த ஃப்ளவரான் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு பேரட் ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். இது எங்கேருந்து வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டாக்டர் இந்தியா அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருக்கோம். இது பேரட் ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளவரானுக்கு ஃபுட்டெல்லாம் வாங்கியிருக்கோம். ஏன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒரிஜினல் ஃபுட்டு கிடைக்கும். அதனால் அவங்கக்கிட்ட பார்த்து நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்குறது. நம்மக்கிட்ட வாங்கின பாதி அசசரிஸ் எல்லாமே, ஃபுட்டு அசசரிஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட வாங்கினது தான். பாருங்கள், இந்த ஃபுட்டு தான் வாங்கியிருக்கேன். மொத்தம் 2 ஃபுட் பாக்கெட் வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் ஒரு பேரட் ஃபிஷ் ஒரு பேர் வாங்கியிருக்கோம். இந்த ஃபுட்டு தான் வாங்கியிருக்கோம், ஆம்பர் ஃபுட்டு தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் இந்த ஃபுட்டு கொடுக்குறதுனால என்னன்னா கொஞ்சம் க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, க்ரோத்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் எந்த ஃபிஷ்ஷுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் வந்து ஆம்பி ஹெட்டு அப்புறம் இந்த ரெட் சைம் இந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த ஃபுட்டை நம்ம கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபுட்டு வந்து எப்போ வேணால் நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் 2மே வாங்கியிருக்கேன். எனக்கு ஃபிஷ்ஷு கொஞ்சம் ரெட் கலரில் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்குன்னு ஒரு ஆசை, அதனால் அந்த ரெட் சைம் வாங்கியிருக்கேன். அது போட்டால் கொஞ்சம் ரெட் கலர் இன்க்ரீஸ் ஆகும். மற்றபடி அந்த ஃபுட்டு நான் மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று இந்த மாதிரி மாற்றி அதை ஃபுட்டு போட்டுக்குவேன். சண்டே ஒரு நாள் ஃபுட்டு போடாமல் அதுக்கு ரெஸ்ட் விட்டுருவேன். ஃபுட்டு எதுவும் கொடுக்க மாட்டேன், அதை டயட்டில் விட்டுருவேன். அந்த மாதிரி தான் நான் ஃபிஷ்ஷை இப்போ இது வரலும் வளர்த்துட்ருக்கேன். இதுக்கு மேலே அது மாதிரி தான் வளர்க்க போகிறேன். இப்போ இது என்ன கலர் பேரட் ஃபிஷ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பேக்கிங் பாருங்கள், அதை பயப்படக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு ப்ளூ கவர் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபிஷ்ஷோட ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், பேக்கிங் ஷிப்பிங் அமௌண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தாக பேக் பண்ணுவாங்க. அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி அவங்க பேக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட அமௌண்ட் வாங்குவாங்க. அந்தளவு ஒருத்தாக தான் இருக்கும் அவங்க பேக்கிங்கு. ஓகே வாங்க ஃபிஷ்ஷு அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம், அன்பேக் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த தொட்டியில் நான் நிறைய ஃபிஷ்ஷை வாங்கி வளர்த்தாச்சு. இதோட கடைசி அந்த மாதிரி முடிவுக்கே வந்துட்டேன். ஏன்னா வாங்கி காசை போட்டு வாங்கி வளர்த்து இறந்து போயிடுது. ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பேரட் ஃபிஷ்ஷை வாங்கி விடணும். சரி ஃப்ளவரான் மட்டும் தனியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது கூட விடலாம், கம்யூனிட்டி டேங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் வாங்குகிறேன். செட் ஆகுமா என்னென்னு தெரியல. நடுவில் பார்ட்டிஷன் கிளாஸ் போட்டு தான் வச்சுருக்கேன். செட் ஆச்சுன்னா அப்படியே ஒன்றா விட்டு வளர்ப்பேன், இல்லைனா அதையும் எடுத்துவேன், பிரிச்சுருவேன். இந்த பேரட் ஃபிஷ்ஷை வந்து தனியாக தான் வச்சு வளர்க்க போகிறேன். பாருங்கள் கவர் எந்தளவு பேக் பண்ணியிருக்காங்கன்னு. டபுள் கவர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு கவர் போட்டிருக்காங்க, அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு அதுலேயும் அந்த ப்ளூ கலர் வச்சு அந்த க்ரீன் கலர் சீட்டு வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. அந்தளவு சேஃப்டியாக தான் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, மீனுக்கு எந்த ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகிரும், அது கலர் ஃபுல்லாமே குறைஞ்சிரும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இது கூட மற்ற பேக்கிங் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பார்த்து பயப்படும். அந்த மாதிரி இருக்கிறனால இவ்வளோ கேர்ஃபுல்லாக அவங்க பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரிக்கிறதே ஒரு டைம் ஆகிடுச்சு எனக்கு. பாருங்கள் எந்தளவு இருக்குதுன்னு பாருங்கள். ஃபிஷ்ஷை இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம ரெட் கலர் பேரட் ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால ரெட் கலரே தெரியலை. பாருங்கள் இந்த எந்தளவு இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 600 வந்துச்சு. இது இல்லாமல் ஃபுட்டை வந்து ஒன்று வந்து 250 ரேஞ்சு இருந்துச்சு, இன்னொன்று 425 அந்த ரேஞ்சு இருந்துச்சு. அந்த ரெட் சைம் வந்து 425 இருந்துச்சு, அது 250 அந்த ரேஞ்சு வந்துச்சு. இங்கே பாருங்கள் பார்ட்டிஷன் கிளாஸ் தான் போட்டு வச்சுருக்கேன். இது இல்லாமல் இதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து 300 வாங்கினாங்க, 300 வாங்கினாங்க. இது எல்லாமே ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. இது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்க ஃப்ளவரானு இப்போ தான் ஒரு 1.5 இன்ச் அந்த சைஸில் தான் வாங்கினோம். வாங்கி ஒரு 1 மந்த் இருக்கும், இன்னும் அது அவ்வளோ க்ரோத் ஆகலை. அதனால் பார்ட்டிஷன் கிளாஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்ட்டிஷன் கிளாஸ் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது பக்கத்தில் தான் அந்த பேரட் ஃபிஷ்ஷை வந்து விட போகிறோம். இதுலேயும் ஒரு பேரட் ஃபிஷ்ஷுக்கு வந்து இப்போவே முடியெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது, அது ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துச்சு, இல்லை அது கூட சண்டை போட்டு வந்துச்சா என்னென்னு தெரியல. நம்ம டேங்க்கில் விட்டுட்டு பார்க்கலாம் இருங்க. டேங்க்கில் விட்டு பார்த்து எந்தளவு குவாலிட்டியாக இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் டேங்க்கில் விட்டோனுமே நம்ம ஃப்ளவரான் வந்து அடிக்க வராப்பில். நடுவில் பார்ட்டிஷன் கிளாஸ் இல்லைனா இந்த நேரத்துக்கு இதை கடிச்சிருக்கோம், வந்து அவ்வளோ இதாக அக்ரெசிவாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.